வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஒயிட் கலர் காம்பவுண்ட் போட்ட லேண்டு தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் ஒரு சின்ன வீடும் இருக்குது, ஒரு குட்டி வீடும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டனிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சைஸும் பார்த்திங்கன்னா சூப்பர் சைஸ் 40க்கு 51, 2041 ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியா வருது. 1.2 கிலோமீட்டர் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் அண்ட் எம்டேஜ் ரோட்லேருந்தும் வருது. ஒரு நடு பிளேஸ் தான், இன் பிட்வீன் பிளேஸ் தான், மிஸ் பண்ணாதீங்க. மெயின் கான்செப்ட் பார்த்திங்கன்னா இங்கே ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது அண்ட் மெட்ரோ வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரோடு விட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 24 அடிக்கு மேலேயே வரும். ஏரியாவும் பார்க்க உங்களுக்கு டீசெண்டாக இருக்குது. ஒரு மெயினான லேண்டு தான், மெயினான லொக்கேஷன் தான். ரேட்டும் பார்த்திங்கன்னா ரீசனபிளான ரேட்டில் தான் வந்திருக்கு. தேவைப்படக்கிற தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஒரு நல்ல லொக்கேஷன், மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எம்டேஜ் ரோம் ரயில்வே ஸ்டேஷனும் பக்கமே இருக்கிறதுனால டெய்லி நீட், சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப்ஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர்ஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே ரீச் செய்யலாம். கால் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. நம்ம பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.